இப்போ சேப்பங்கிழங்கு வறுவல் செய்கிறதுக்கு நான் கொஞ்சம் சேப்பங்கிழங்கை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சோண்டு புளி எடுத்து அதில் போட்டுருவோம். இதை குக்கரில் வச்சு ஒரு விசில் வச்சு எடுத்துப்போம். இப்போ நம்ம வேக வச்ச சேனக்கிழங்கை இந்தமாரி வெட்டிப்போம். வெட்டி ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். இப்போ எண்ணெய் சூடு ஏறிடுச்சு. நம்ம ரெடி பண்ண கிழங்க அப்படியே போட்டுருவோம். ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்துருவோம். ஒரு கடாயில் ஆயில் சூட் பண்ணிக்கிங்க. அதில் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துப்போம். இதுலேயே நம்ம ஃப்ரை பண்ண சேனக்கிழங்கு, கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, இதுக்கு தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே நல்லா வதக்கி விட்டுருங்க. இது அப்படியே ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை அப்படியே இறக்கிடுவோம். அவ்வளோதாங்க, சூப்பராக மொறுன்னு சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.